பிள்ளைகளே, ஒத்த சொற்கள் பாருங்கள். இந்த 4 சொற்களும் ஒரே சொற்கள் பாருங்கள். அம்மா, அன்னை, மாதா, தாய் அனைத்தும் அம்மாவை குறிக்கும் சொற்களாக உள்ளன. அடுத்ததை பாருங்கள். அப்பா, தந்தை, பிதா, தகப்பன். அப்பா, தந்தை, பிதா, தகப்பன் அப்பாவை குறிக்கும் சொற்கள். பாருங்கள். மகள், புதல்வி, புத்திரி, குமாரி. மகள், புதல்வி, புத்திரி, குமாரி இவை யாவும் மகளை குறிக்கும் ஒத்த சொற்கள். அடுத்தது பாருங்கள். மகன், புதல்வன், புத்திரன், குமாரன், தனையன் அனைத்தும் மகனை குறிக்கும் ஒத்த சொற்களாகும். அன்னம், சாதம், சோறு, அமுது அனைத்தும் அன்னம் சோறை குறிக்கும் சொற்கள், சாதத்தை குறிப்பது. நோய், வியாதி, பிணி, ரோகம் அனைத்தும் நோயை குறிக்கும் ஒத்த சொற்களாகும். களவு, திருட்டு, கொள்ளை களவை குறிக்கும் ஒத்த சொற்களாக அமைகின்றன. ஆசிரியர், குரு, ஆசான், போதகன் இவை 4 ஆசிரியரை குறிக்கும் ஒத்த சொற்களாகும். கடிதம், மடல், திருமுகம், ஓலை, முடங்கல் இவை அனைத்தும் கடிதத்தை குறிக்கும் ஒத்த சொற்கள் ஆகும். உணவு, ஆகாரம், உண்டி, சாப்பாடு, தீனி இவையாவும் உணவை குறைக்கும் ஒத்த சொற்கள். வீதி, சாலை, தெரு, ஒழுங்கை இவையாவும் வீதியை குறிக்கும் சொற்கள். பாடல், கீதம், கானம் இவை பாடலை குறிக்கும் சொற்கள். காடு, கானகம், வனம், அடவி இவை காட்டை குறிக்கும் சொற்கள். புத்தகம், நூல், ஏடு இவை புத்தகத்தை குறிக்கும் சொற்கள். குழந்தை, மழலை, சிசு, குளவி இவை குழந்தையை குறிக்கும் சொற்கள். நட்சத்திரம், உடு, தாரகை, விண்மீன் இவை நட்சத்திரத்தை குறிக்கும் சொற்கள். பூமி, பார், அவனி, பூலோகம் இவை பூமியை குறிக்கும் சொற்கள். சம்பளம், கூலி, வேதனம் சம்பளத்தை குறிக்கும் சொற்கள். வனப்பு, அழகு, எழில் அழகை குறிக்கும் சொற்கள்.